ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ப்ரோட்டீன் ரீச்சாகவும் இருக்கும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கலாம் வேண்டாம், ஒரு 5 நிமிஷத்துல ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். இந்த ரெசிபி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரீக் யோகர்ட் ஹெல்தி பவுல். க்ரீக் யோகர்ட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து க்ரீக் யோகர்ட் கிடைக்கல அப்படின்னா நார்மல் தயிர் கூட கட்டி தயிர் எடுத்துக்கோங்க. புளிப்பு இல்லாத பார்த்து எடுத்துக்கோங்க. செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். வேலைக்கு போகிறவங்கெல்லாம் சட்டுன்னு ரெடி பண்ணி செஞ்சுட்டு போயிடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சியா சீட் எடுத்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக போட்டுக்கோங்க. அடுத்து வந்து சன்ஃப்ளவர் சீடு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பம்கின் சீட் எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்து உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பொமிகிரானட் எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணுமோ அதை அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். பழங்கள்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நட்ஸ் மட்டும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராஸ்பெரி ஒரு 5-6 பீஸ் எடுத்து நான் இதில் போட்டிருக்கேன். அப்புறம் ப்ளூபெரியும் போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு க்ரீக் யோகர்ட் பவுல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பிட்றதுக்கு முன்னால் சியா சீட் எல்லாத்தையும் வந்து அந்த தயிரோட கலக்கி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு மேலேயே உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா லைட்டாக வந்து நீங்கள் தேன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பழங்களில் உள்ள ஸ்வீட்டே போதும் அப்படிங்கிறதுனால நான் எதுவும் ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியான சிம்பிளான ரெசிபிஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.